ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அழகிய சிறுகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மயில்புறா, இந்தியன் ஃபேன்டெயில், அமெரிக்கன் ஃபேன்டெயில்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 ப்ரீடிங் பெறும், ஒரு மேல் 2 ஃபீமேல், ஒரு 4 சாதா புறா, 2 கர்ணப்புறா இருக்குது நம்மக்கிட்ட. இது வரலாம் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறோம், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளாக தான், ஈஸியாக தான் மெயின்டைன் பண்ணலாம். அது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. காலையில் ஒரு 1 ஹவர், ஈவினிங் ஒரு 1 ஹவர் திறந்து விட்டு ஃபுட்டு வச்சா போதும். அதேமாரி சிக்கு பொரிச்சிருந்தா நம்ம நார்மலாக வைக்கிற டைமை விட கொஞ்சம் அதிகமாக வச்சா போதும். இதில் நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 45 டேஸ்க்கு இல்லை 50 டேஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மயில்புறா நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பேருக்கு 1500 நீங்கள் இன்கம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ 1500 பார்த்தீங்கன்னா மினிமமாகவே சார்ஜ் பண்ணுறாங்க. இதே அமெரிக்கன் இருந்தால் 2லேருந்து 2.5 வரலும் பார்த்தீங்கன்னா இப்போ சேல் ஆகிட்டு இருக்குது. கேட்கலாம் ஃபுட்டே அப்போ ஃபுட்டு செலவுலாம் என்னடா ஆகுதுன்னு கேட்கலாம். இதே நீங்கள் 2 பேர் வச்சுருக்கீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 2 பேர் வச்சுக்கிங்கன்னா 45ங்கன்னா உங்களுக்கு ஃபுட் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 500ரூவாலேருந்து 600ரூவாக்குள்ளே தான் வரும். இதே உங்களுக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 வரும். 3600 போனால் உங்களுக்கு கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு 2400 இல்லை மினிமம் ஒரு 2000 கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் பிஸ்னஸ் மோட்டிவில் யாராச்சும் பிஜன் செட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மயில்புறா செட் பண்ணுங்கள். ஃபேன்டெயிலை செட் பண்ணால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரும். அதேமாரி சிக்குங்களும் நீங்கள் எடுக்கும்போது நல்ல ப்ரீடர்கிட்ட வந்து நல்ல குவாலிட்டியாக எடுத்து செட் பண்ணுங்கள். அப்போனா மட்டும்தான் முடியும். அப்புறம் ஏன்டா நீ சொன்ன, நான் செட் பண்ணேண்ணே, எனக்கு சேலே ஆக மாட்டேது, எதுவும் ஆக மாட்டேதுன்னு கேட்காதீங்க. நல்ல போட்டோடு நல்ல டைல் மார்க் கவுண்டோடு நீங்கள் எடுத்து செட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல இன்கம் எதிர்பார்க்கலாம். அதேமாரி இதுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கம்பு, சோளம் இதை மட்டும் வச்சா போதாது. மூக்கல்ல ஒரு 10 வகைன்னா 12 வகையான சீட் மிக்ஸ் வச்சா மட்டும்தான் நம்ம புறா பார்த்திங்கன்னா நல்லா சைஸாக வரும். அதேமாரி அது மந்த்லி கொடுக்க வேண்டிய மார்னிங் ஃபுட்டு, ஈவினிங் ஃபுட்டு அதெல்லாம் கம்பல்சரி கரெக்டாக கொடுத்துட்டு வாங்க. அப்போனா மட்டும்தான் புறா சைஸ் நல்லா கரெக்டாக வரும். நம்மகிட்டையும் பார்த்திங்கன்னா இப்போ சிக்குங்க இறங்கியிருக்காங்க. அதோடய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக போடுறேன். அதேமாரி நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்ருக்க அந்த பிளாக் மிக்ஸ்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மேலு நம்மகிட்ட இருக்கிறதுல. அதோடய ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு பியூர் பிளாக்கு. அது இப்போ முட்டை வச்சு அடப்படுத்துட்டுருக்குது. அதனால் நான் உங்களுக்கு காட்ட முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் நெக்ஸ்ட் வீடியோவில் அதோட அப்டேட் பண்ணுறேன். ஒரு ப்ரீடிங் பர்பரை வந்து மினிமம் 2 முட்டை தான் வைக்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சவரையும் 3 முட்டை தான் வச்சதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லி என் புறா 3 முட்டை வைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இதோட இந்த பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கம்பல்சரி 4 முட்டை வைக்கிது. அது என்ன ஒரு ஆச்சரியம் எனக்கு தான் சரியாக தெரியல. அது உங்கள்கிட்ட யார்ட்டாச்சும் 4 முட்டை வைக்கிதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுமாதிரி ஒரு சிலர் சொல்கிறேன், இல்லை ப்ரோ அது 2 ஃபீமேலாக இருக்கும், அதனால தான் 4 முட்டை வைக்கணும்னு சொல்லலாம். ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா 3 முட்டை வச்சுருக்குது. இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா 2 சிக்குங்களும் அதுலேருந்து நான் எடுத்திருக்கேன். அதனால் அது வந்து 2மே ஃபீமேல் இல்லை, ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட வர சிக்குங்களும் பார்த்தீங்கன்னா பூட்லாம் நல்லா ஹெவி பூட்லேயே வருது. வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுத்து செட் பண்ணல, அந்த தட்டில் தண்ணியில் குடிக்கும். அதை பாருங்கள், நல்லா பூட்டில் தான் நம்ம எடுத்து செட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொண்டை மட்டும் இல்லை, கொண்டை வச்சு பூட் வச்சு நம்ம கிடச்சிதுன்னா கன்ஃபார்ம் நம்ம எடுத்து செட் பண்ணுவோம். அதேமாரி எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் தண்ணி வைக்காதீங்க. நான் செஞ்ச தப்பே பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங்கில் ஒரு நாள் தண்ணி வச்சது தான். இந்த ஈவினிங்கில் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக அது கப்பில் வைங்க. இந்தமாரி பாத்திரத்தில் எதுலேயும் வச்சிடாதீங்க. அங்கே ஒருத்தர்னா போயிட்டு குளிக்கிறாங்க, அங்கே ஒருத்தர்னா போய் அதான் அழகாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு, அது உள்ளே ஏறி உட்காந்துக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்லேயும் ரிட்டன் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுவீங்க கேஜை. அதனால் சளி பிடிக்கிறதுக்கு இல்லைன்னா ஏதாச்சும் டிசீஸ் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதை நான் நார்மலாக இப்போயும் வைக்கிற மாரி வச்சிட்டேன். அது தெரியாமல் வச்சிட்டேன். எப்பவுமே நான் கேஜில் தான் தண்ணி வைப்பேன். இப்போ நான் வேறு ரீசனுக்காக பர்பஸ் அங்கே தண்ணி வச்சுருந்தேன். அதை எல்லாம் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் யாரும் இந்த தப்பை செய்ய வேணாம்.
ஓகே கைஸ், இதே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பிஜேலேருந்து நம்ம எடுத்து போடுவோம். நம்மக்கிட்ட வந்து சேலுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மயில் புறாலாம் இருக்குது. உங்களுக்கு நம்மக்கிட்ட இந்த மயில் புறா ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதோட பேர் மட்டும் நான் இப்போது சேல் பண்ணல, இந்த மெயிலேருந்து வர பேரை மட்டும் நான் இப்போது சேல் பண்ணல. மற்றபடி ஒரு 3 பேர் இருக்குது. அதுலேருந்து வர சிக்குங்களை நம்ம கன்ஃபார்ம் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.